இந்த வீடியோவில் என்ன பார்க்க வரோம்னா சளி இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே முயறதுக்கு நான் ஒரு சூப்பரான இதுதான் சொல்ல போகிறேன். எந்த இதுன்னு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. இப்போ நான் உங்களுக்கு உடனே சளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடனே முறிகிற மாதிரி ஒரு லேகியம் தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் லேகியம் பண்ணுறதுக்கு தான் தேங்காய் ஒரு தேங்காயில் ஆஃப் இது எடுத்து முடியை எடுத்து நான் பூ போல் இது பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து சித்திரத்தி இஞ்சியும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பனங்கண்டு, அடுத்து பால், அடுத்து நல்லெண்ணெய். இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி நம்ம கிண்டிகிட்டே இருக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பவுலில் ஒரு இதில் நம்ம கிண்டுறதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பால், பனங்கண்டு, எண்ணெய், தேங்காய் பூ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கிண்ட போகிறோம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சப்பொடி காமிக்கல, மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி தான் சளியாக இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் தாராளமாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, அவசியம் இல்லை. நான் பால் 100 ml பால் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன் 50, பனங்கண்டு 50 எடுத்திருக்கேன். இவ்வளோதான். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வைங்க. வச்சு இப்போ ஓரளவு கொதிக்கிது பாருங்கள். நல்லா இப்படி தான் பொங்கி வரும். பொங்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும், திங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான். ஆனால் சளி ஒரே நாளில் கண்டிப்பாக வரட்டும். இது நீங்கள் குழந்தைகளுக்கு தாராளமாக கொடுக்கலாம், பெரியவர்களுக்கும் கொடுக்கலாம். மூக்கடைப்பு, லேசாக சளி, தும்மல், இருமல், வறட்டு இருமல் எதாக இருந்தாலும் இது ஒரே நாளில் தீர்வு காமிக்கும். நீங்கள் நான் காலையில் பண்ணிங்கன்னா மறுநாள் ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நீங்கள் சளியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப உடனே யூஸ் கேட்கும். சளி உடனே முறியும். ரொம்ப சூப்பரான இதுதான். பனங்கண்டு நம்ம சேர்க்குறதுனால எல்லாமே சளிக்கு விரட்டக்கூடிய மருந்து தான் நான் இந்த இதில் சேர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான், சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான், லேகியம் மாதிரி தான். லேகியம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்வீட் ரெசிபி மாதிரி தான். அடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த வீடியோ யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. அடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி.